விக்கல் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஏதாவது ஒரு காரமான உணவு எடுத்துக்கிட்டாவோ, இல்லை பேசும்பொழுது அதிகமாக காற்று நம்ம இறப்பைக்குள்ளே போனாலோ, இல்லை வேகமாக சாப்பிட்டாலோ இந்த தசை என்னாகுன்னா திடீர்னு கான்ட்ராக்ட் ஆகும், சுருங்கும். அப்போது என்னாகுன்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சுக்கூட்டில் இருக்கக்கூடிய அந்த நுரையீரல் விரிவடையும். நுரையீரல் விரியும் பொழுது வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய காற்று சல்லுன்னு மூக்கு வழியாக நுரையீரல் நோக்கி போகும். காற்று டக்குன்னு அங்கே நுரையீரலுக்கு போகாமல் பிளாக் ஆகும். அப்போ தான் நமக்கு அப்படின்னு ஒரு சத்தம் வருங்க. இந்த விக்கல் ஏன் வருது, இந்த விக்கலுடைய பின்னணியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? சரி, அதுக்கு நம்ம ஒன்று பண்ணணுங்க. டைம் ட்ராவல் பண்ணி உலகம் தோன்றிய அந்த காலத்துக்கு நம்ம போனோம்னா தான் இதுக்கு ஒரு விடை கிடைக்கும். ஒரு கை குழந்தையாக இருக்கும் பொழுது விக்கல் வர்றது மிக மிக ஆரோக்கியமான ஒரு விஷயங்க. அது விக்கல் வரதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, விக்கல் வந்துச்சுன்னா திடீர்னு பயமுறுத்துனா விக்கல் நின்று போயிடும், இல்லை தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு இருந்தால் விக்கல் நின்று போயிடும்.